ஓகே, வேண்டாம். சரி. கல்பனா மாதாஜி, இந்த 10 தசாவதாரத்தை பத்தி நீங்க கேட்டீங்களா? பாண்டியராஜன் பிரபு, நீங்களும் கேட்டீங்களா தசாவதாரத்தை பத்தி? தசாவதாரம் எல்லாம் கேட்ட மாதாஜி. கேட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா எத்தனை மாதாஜி. அவதாரத்தை கேட்டீங்க? எத்தனை அவதாரத்தை கேட்டீங்க? 10மே கேட்டுட்டீங்களா? 3 வாரம் கிளாஸ், 3 வாரம் நடந்துச்சு கிளாஸ். ஒரு மச்ச வாரத்துக்கு அவதாரம் மச்சம் கூர்மம் மட்டும் கேட்ட மாதாஜி. அப்படிங்களா? சரி, உங்கள்ட்ட புக் இருக்குங்களா? பாகவதம் புக் இருந்தா எந்தெந்த இதுல இருக்குதுன்னு சொல்லி எடுத்துனா நீங்க படிங்கன்னு நான் சொல்லுவேன். பாகவதம் புக்கு யாராட்டு இருக்குது? 8வது காண்டம். இல்லாட்டி போய் வேதாபேசல நீங்க எடுக்கிறதுனால எடுக்கலாம் ஆன்லைன்ல. இவரு தாசானதாச பிரபு இருந்தா எடுப்பாரு. வேற யாரும் எடுப்பாங்க? மாதாஜி, மதனாவா, சினி நீங்க எடுப்பீங்களாமா? விஜயலட்சுமி எடுப்பீங்களா? சரி, பாகவதம் முதல் காண்டம் தான் மாதாஜி இருக்கு. முதல் காண்டம் தான் இருக்கு என்கிட்ட. அப்படிங்களா? இல்ல, ஆன்லைன்ல போன்ல போய் எடுக்கிறாங்க மாதாஜி. ஓ, சினி அது உங்கள்ட்ட தெரியாது. இருக்குதா? விஜயலட்சுமி உங்கள்ட்ட இருக்குதா? தமிழ் இருக்கு மாதாஜி, தமிழ் இருக்கு. தமிழ் தான். 8வது காண்டம், 8வது காண்டம். பாகவதத்துல 8வது காண்டம். அது வந்து பகவானுடைய இது ஆரம்பிச்சலாம். நான் பாடிறேன். யாருன்னா பிரணிதி, ஷினி மாதாஜி, அப்புறம் நீங்க பிரணிதி சொல்லிடுங்க, நான் பாடிடுறேன். ஜெயோ ராதா மாதவா, ஜெயோ குஞ்ச பிகாரி, ஜெயோ ராதா மாதவா, ஜெயோ குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜனவல்லபா, ஜெய கோபி ஜனவல்லபா, गिरिवरधारी यशोदनन्दन व्रजजनरञ्जन, यशोदनन्दन व्रजजनरञ्जन, यमुनधीरा वनचारी, यमुनधीरा वनचारी, जय राधा माधवा, जय कुञ्ज बिहारी, जय गोपीजन वल्लभा, गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनधीरा वनचारी, यमुनधीरा वनचारी, जय राधा माधवा, जय कुञ्ज बिहारी, जय कुञ्ज बिहारी. ஹரே கிருஷ்ணா. ஆல் டிவோட்டீஸ் வந்திருக்கும் அனைத்து பக்தர்களும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணாமா. சினி மாதாஜி, பிரணிதி வாசிங்க. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலிஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்யமனீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप तथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातम् सगणरघुनाथन्वितं तं सजीवं सात्वितं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवम् श्री राधा कृष्ण पादान् सगजन ललिता श्री विशाखान्वितांशः हे कृष्ण करुणा सिन्धु दीन बन्धु जगत्पते गोपेश गोपिका कान्दा राधा कान्दा नमस्तुते तप्त काञ्चन गौरङ्गे राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुते देवी प्रणामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभक्ष्य कृपा सिन्धु पवित्र 14
श्रीगुरुभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो भगवदाताय कृष्णप्रेमप्रदायिने कृष्णाय कृष्णचैतन्य नामे गौरद्विषे नमः। पूर्वे गौरचन्द्राय राधिकाय ददातिके कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ कृष्णपादाय कृष्णाय प्रेष्ठभूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधार श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम ஹரே கிருஷ்ணா முதல்ல சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. தேங்க்யூமா. हरे कृष्णा माताजी நீங்க ओके ஃபர்ஸ்ட் யார் சொன்னீங்க? சினி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. எந்த நாமத்தை முதல்ல சொன்னீங்க நீங்க? கிருஷ்ணநாமம் தான் மாதாஜி. கிருஷ்ணநாமம் ஓகே. சொல்லிட்டு ஆனா அப்புறமா நீங்க தான் எனக்கு அந்த டோன் நானு வந்து கொஞ்சம் நீங்க அதை நிறுத்தி கேப் விட்டு சொல்லவும் ராமாவா என்ன மாதாஜி முதல்ல சொல்றாங்களா? ஓகே ராமநாமம் கொஞ்சம் வீக்ல போயிடுச்சு மாதாஜி. சாரி மாதாஜி. ஓகேம்மா ஃபர்ஸ்ட் ஓகேம்மா கிருஷ்ணநாமம் பரவாயில்ல. அது தான் சொன்னேன். பிரிச்சுட்டீங்க. கிருஷ்ணா ஆரம்பிக்கிறது கடைசியில் கவனிக்கும் போது பார்த்தா ராமா முதல்ல சொல்ற மாதிரி வருது கவனிக்கும் போது. பரவாயில்ல. ஆமா, அந்த லிரிக்ஸுக்கும் டியூனுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வந்துருச்சு மாதாஜி. சாரி. எதுக்காக கிருஷ்ணரை முதல்ல சொல்றோம், எதுக்காக ராமரை பின்னாடி சொல்றோம்? டிவோட்டீஸ் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துங்களை சொல்லுங்க பார்க்கலாம். கிருஷ்ணன் வந்து ரொம்ப சுலபமானவர் மாதாஜி. ராமர் வந்து ரொம்ப டஃப்பானவர். அதனாலதான் முதல்ல நம்ம கிருஷ்ண மந்திரத்தை சொல்றோம் கிருஷ்ணருக்கு. ஓகே அப்படி இல்ல ஓகே. மாதாஜி. நீங்க ஒரு பாயிண்ட் போதும். உபநிஷத்துல சொல்லியிருக்கு. அதாவது ஒன்னு அதை நியமத்தோட ஒன்னு சொல்லணும். ஒரு பாயிண்ட். ராஜலட்சுமி மாதாஜி நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க மாதாஜி. அதாவது கலிசந்தன உபநிஷத்துல சொல்லியிருக்கு. ம். அத வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு எளிமையா இருக்கணுங்கிறதுக்காக எடுத்து கொடுத்துருக்காரு. ராமா முதல்ல சொல்றது வந்து நியமத்தோட சொல்லணும். இதெல்லாம் நியமம் இல்லாம எப்படி வெரி குட் சொல்லலாம்? அதுக்காக வெரி தான். குட் மாதாஜி. நீங்க சாஸ்திர எவிடன்ஸோட சொல்லிட்டீங்க. சாஸ்திர எவிடன்ஸோட நீங்க சொல்லிட்டீங்க கலிசந்திர உபநிஷத்துல குறிப்பிடப்பட்டுக்குதுன்னு. மாதாஜியும் அருமையா சொன்னாங்க. இன்னும் வேற யார் என்ன சொல்றீங்க? வேறவங்க யார் என்ன சொல்றீங்க? ஹரே சரி. கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்கம்மா. அது மாதாஜி சொன்ன மாதிரி எல்லா நேரமும் இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்ற மாதிரி எல்லா டைமும் ஃபர்ஸ்ட் ராமரை முன்னாடி வச்சு சொல்ல முடியாது. கால நேரம் இருக்கு, இந்த இடத்துலதான் உட்காந்து சொல்லணும், இப்படிதான் சொல்லணும்லாம் இருக்கு. ஸோ வந்து டைம் லிமிட்லாம் வந்து நம்ம மகாமந்திரத்துக்கு கிடையாது, எப்ப வேணா சொல்லலாம். ராமர் ஃபர்ஸ்ட் சொல்றோம்னா அதுக்குன்னு சில நியமங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனால முன்னாடி வந்து ராமரை சொல்லாம கிருஷ்ணரை சொல்றோம். வெரி குட். பவானி மாதாஜி ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. பவானி மாதாஜி ஒரு கருத்து சொன்னாங்க, ராஜலட்சுமி மாதாஜி ஒரு கருத்து சொன்னாங்க, ஹரே கல்பனா கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இது அவதாரம் வந்து ஃபர்ஸ்ட் ராம அவதாரம் தான் எடுத்தாங்க. ம் அந்த கிருஷ்ண அவதாரம் வந்து துவாரயுகத்துல தானே எடுத்தாங்க. கடைசியா தானே மகாபாரதம் வந்தது கிருஷ்ணா. ம் ம் அதனால வந்து ராமாவதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி வந்து கேரளாவுல வந்து ராதே கிருஷ்ணா அந்த ராமர் ஃபர்ஸ்ட் சொல்லி அப்புறம் கிருஷ்ணர் ரெண்டாவது சொல்லுவாங்க. ம். இது இங்க ஒரு நாம ஒவ்வொரு ஏன் முதல்ல சொல்றோம்? அதுங்க மாதாஜிக்கு அதுங்கம்மா குமுதாமா அந்த கேள்வி ஏன் கிருஷ்ணர் அவங்க சொன்ன பதிலாம் பார்த்து கவனிச்சிங்களா? ஆமாங்க கிருஷ்ணரை ஏன் மாதாஜி. சொல்றோம்? அவருக்கு இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, ராஜா கிங்கு அந்த சட்டப்படி எல்லாம் ரூல்ஸ் படி பார்ப்பாரு. நாம் அவரை போய் பார்க்கணுன்னா கூட ரொம்ப கஷ்டம், அவர்கிட்ட அணுகிறதுனா கஷ்டம். இப்போ நம்ம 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 அப்பா வந்து ஜட்ஜாக இருக்கிறாரு, நாம் அவருடைய பிள்ளைங்க. அப்பா வீட்டில் இருக்கும்போது தான் அவர் மடியில் ஏறி உக்காருவோம், அவரை கொஞ்சுவோம், ஆடுவோம், விளையாடுவோம். அதே அவர் போய் ஜட்ஜா கோர்ட்டில் உக்காந்துட்டாரு, போய் அவர் மடியில் நம்ம ஏறி உட்கார முடியுமா? விளையாடுவோமா? முடியாது. ஏன்னா கோர்ட்டில் அப்பா வந்து அங்கே போயிட்டு எப்படி இருக்கிறாரு, ஜட்ஜாக உட்காந்துக்கிறாரு. அங்கே போய் நம்ம மடியில் ஏறி உட்கார முடியாது, விளையாட முடியாது. அதுபோல ராமர் ஜட்ஜை போல, அதாவது கோர்ட்டில் இருக்கிற அப்பா மாதிரி. கிருஷ்ணா வீட்டில் இருக்கிற அப்பா மாதிரி. கிருஷ்ணர் வீட்டில் இருக்கிற அப்பா.
இப்போ மாதாஜிங்க எல்லாம் சொன்ன பாயிண்ட் எல்லாருமே அருமையா கரெக்டா சொன்னாங்க. இதுக்கு நியமம் கிடையாது. எப்ப நான் சொல்லலாம். கோச்சிக்க மாட்டாரு. ராஜா ரொம்ப ரூல்ஸ் போடுவாரு. ராமர் ரொம்ப ரூல்ஸு. அவ்வளோ கிளீனா சுத்தபத்தமா இந்த அப்படி இப்படி இப்படி செய்யணும். இது சுத்தபத்தம் இல்லைன்ற அர்த்தம் இல்ல. இடம், காலம், நேரம் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம் நமக்கு சொல்லலாம். நிச்சயம் ஆமா. வந்து எந்த எந்த நேரத்துலயும் நேரத்துல சொல்லலாம். வேணாலும் சொல்லலாம். எந்த காலம், நேரம், இடம், இதே கிடையாது. நீங்க வந்துட்டு யுதிஷ்டர் வந்து எல்லா எந்த குழந்தை நிலையிலையும் சொல்லலாம். இப்ப இறந்துட்டா தீட்டுங்கிறோம். இறந்துட்டா தீட்டுங்கிறோம். அந்த இறந்த வீட்லயும் போய் நம்ம மகாமந்திரம் தான் சொல்லணும். இங்க எங்க டிவோட்டிஸ் யாராச்சும் வீட்ல இறந்துட்டாங்கன்னா தெரிஞ்சு அவங்க வீட்ல பெரியவங்க யார் இருந்தாலும் போயிட்டு நாங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் சொல்லுவோம். பகவத்கீதை படிப்போம். நீங்க பாருங்க வேறவங்க எல்லாம் அவங்களுடைய மத நூல்கள் தான் படிப்பாங்க. இறந்துகிட்ட உட்காந்தெல்லாம் கட்டி பிடிச்சி நம்ம தான் நம்ம தான் என்ன பண்றோம், வா வா ஆளுக்கு ஒருத்தர் கை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகுலாம் அழுகுறோம். அதெல்லாம் செய்யக்கூடாது. நம்ம அழங்க அழக்கூட கூடாது. ஏன்னா இது உடல் நித்தியமான உடல், அநித்தியமானது போயிடுச்சு. ஏன் அழணும்? சிறிய வயதுல போயிட்டா நம்ம அது வருத்தப்படலாம். கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா நம்ம அதுதான் இங்க பயிற்சி தராங்க. வயசாயிடுச்சு வந்தவரெல்லாம் இருந்துட்டு இங்க இறங்குதா போய் தான் ஆகணும் ஒரு நாள். நம்ம உடல் இல்லை ஆத்மா அந்த தன்னுணர்வை நாம் பெற வேண்டும். அதுதான் இங்கெல்லாம் பயிற்சியை கொடுக்குறாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி நம்ம பாடத்துக்கு போலாங்களா? பிரணிதி வாசிச்சாச்சு. ஓகே, இப்போ அவதாரங்கள் பத்தி யாராவது சொன்னீங்க? ராஜலட்சுமி மாதிரி அருமையா சொல்லுவாங்க. அவங்களும் தெரியும். அவங்கள கேட்கவே கூடாது. அவங்க நல்ல நாலேஜ் இருக்குது. சைனி மாதிரி சொல்லுவாங்க. பாண்டியராஜன் பிரபு, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. அவதாரத்தை பத்தி 10 அவதாரத்தை பத்தி நான் இத்தனை நாள் சொல்லி கொடுத்தேன். ஒரு அவதாரத்தை நான் பேர் சொன்னா ஒன்று சொல்லுங்க. ஒரு அவதாரத்தை நான் ஏதாவது கடைசியில் விளக்கிடுறேன். ஓகேங்களா? பாண்டியராஜன் பிரபு சொல்றீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது நீங்க என்கிட்ட புக்கு எதுவுமே இல்லை மாதாஜி. இல்ல பிரபு, உங்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை இப்போ 10 அவதாரம் இருக்குது இல்ல, 10 அவதாரத்துல நான் லைனா சொல்லுங்க. ஏதாவது ஒரு அவதாரத்தை பத்தி நீங்க சொல்லுங்க பிரபு. முதல் அவதாரம் என்ன? மச்ச அவதாரம். அதை பத்தி என்ன சொல்லுங்களேன். சரி, வேற யார் சொல்றீங்க? பிரபு பாவம் சொல்லுங்க. மச்ச அவதாரம் எதுக்கு எடுத்தாருன்னா 2 தடவை மச்ச அவதாரம் எடுத்திருக்கிறாரு பகவான். நீங்க ஒரு அவதாரம் நினைக்காதீங்க, 2 அவதாரம். ஒன்று சாக்ஷுஷோ மன்வந்தரத்துல, இன்னொன்னு கிருஷ்ணா 2 மன்வந்தரத்துல எடுக்கிறாரு. 2 தடவையும். ஒரு தடவை என்ன பண்றாரு, சத்தியவிரத மன்னன் அப்ப சாக்ஷுஷு மன்வந்தரம் அப்ப எடுக்கிறாரு. எதுக்காக எடுத்தாரு? சத்தியவிரத மன்னன் குடும்பத்தினரை காப்பாற்ற வேண்டும், சப்தரிசிகளை காப்பாற்ற வேண்டும். நமது அடுத்த யுகத்துக்கான விதைகள்லாம் தேவை. மூலிகைகள், மருந்து பொருட்கள், விலங்கினங்கள், தாவரங்கள், என்னென்ன ஒரு படைப்புக்கு உண்டான பொருள் என்னென்னவோ அதெல்லாம் வேணும். மீனா ஏன் அவதாரம் எடுத்தாரு கேட்குறாரு. இது எங்கே இருக்குது? ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்குது. பரிச்சித் மகாராஜா சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட கேட்குறாரு. போயும் பகவான் இந்த அருவருக்கத்தக்க ஒரு மீன்னா நம்ம மீனே சாப்பிட்டுருக்கோம், அது வித்தியாசம் தெரியாது. பெரும்பாலான என்ன மீன் நாத்தம் மூக்க பிடிச்சிக்குவாங்க. கேட்குறாரு அவர், இந்த மீன் அருவருக்கத்தக்க ஒரு இந்த மாதிரி ஒரு அவதாரத்தை பகவான் ஏன் எடுக்கிறாரு அப்படின்னு பரிச்சித் மகாராஜா கேட்குறாரு. யார்கிட்ட? சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? டிவோட்டிஸ் நீங்கள் கொஞ்சம் அப்படியே மைண்டை இது பண்ணி சொல்லுங்க. எந்த நினைச்சாலும் தப்பு கிடையாது. அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு? பகவான் எதுக்காக மீனோட அவதாரம் எடுக்கிறேன்னு சொன்னாரு. இது பகவத்கீதையில் உண்டான பதில் இருக்குது. 4வது அத்தியாயத்தில் பகவத்கீதையில் இருக்குது. முக்கியமானது மனப்பாட ஸ்லோகம். 4வது அத்தியாயத்தில் 5, 6, 7, 8, 9, 10 ஸ்லோகத்தில் இருக்குது. பகவான் எதுக்காக அவதாரம் எடுக்கிறாரு? ஏன் எடுக்கிறாரு சொல்லுங்க. சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. வெரி குட் மாதாஜி. இதுதான் நீங்க என்ன சொன்னா பகவான் ஒரு நீங்கெல்லாம் நல்ல மைண்டை கொண்டாந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா தான் நீங்க நாளைக்கு கண்டிப்பா இந்த பாடம்லாம் எடுக்கணும். எடுப்பீங்க, பகவான் எடுக்க வைப்பாரு. தேங்க்யூ மாதாஜி. எதுக்காக பகவான் அவதாரம் எடுக்கிறான்னு? ஒரு பக்தரை காப்பாத்துறதுக்கு, ஒரு பக்தரை காப்பாற்றுவதற்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார். சரிங்களா? அப்ப அந்த பக்தர் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த பக்தர் யாரு? சத்தியவிரத மன்னன். ஓகே, அவருக்காக எடுத்தாரு. இன்னொரு மன்வந்தரத்துல எதுக்கு எடுத்தாரு மீனா? இது சொல்லுங்க பதிலு.
பிரளய காலத்தில் உலகை காப்பாற்ற எடுத்து மீன் வடிவம் மாதாஜி. கரெக்டு கரெக்டு தான். இன்னொரு ஒரு தடவை மீன அவதாரம் எடுத்து சத்தியவிரத மன்னரையும் சப்தரிசிகள் மூலிகைகள் மருந்துகள் அதாவது தாவர வகைகளில் விலங்கினங்கள் பறவைகள் ஊர்வன பரப்பன என்னென்ன இந்த உலகத்தில் இருக்குது இல்லைங்களா, உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர் பொருட்கள் இல்லையும் ஒன்று விதைகள், அனைத்து விதைகள் எல்லாம். ஏன்னா இன்னொரு மந்திரத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை, அதனால எடுத்துக்கிட்டு பெரிய படகுல மச்ச அவதாரத்துல மூக்கில் மீன் மூக்கில் ஒரு கொம்பு, பெரிய பிரம்மாண்டமான படகு அத்தனை எடுத்துக்கிட்டு ரெடியா இருந்துட்டாரு. ஏன்னா நீரால் பிரளயம் வரப்போகுது. கேள்விக்கு பதில் என்னன்னா, மீனா ஏன் எடுத்தா? அருவருக்கத்தக்கதான மீன் வடிவத்தை ஏன் எடுத்தாரு? நீரால் பிரளயம் வருது. நீரால் உலகம் அழியும் போது என்ன பண்ண முடியும்? மீனாலதான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அதனால பகவான் மீனாக அவதாரம் எடுத்தார். ரெண்டாவது இந்த பக்தரை காக்கிறதுக்கு. இன்னொரு தடவை எதுக்கு எடுத்தாருன்னா, பிரம்மா தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது மூச்சு விடுறாரு. மூச்சு விடும்போது அந்த வேதங்கள்லாம் வெளியே வருது அவர் சுவாச காத்துல. வரும்போது என்ன பண்றான், ஹயக்ரீவன் ஒரு அரக்கன். அந்த அரக்கன் என்ன பண்றான், அந்த வேதத்தை திருடிட்டு போய் கடலுக்கடியில ஒளிஞ்சுக்கிறான். கடலுக்கடியில ஒளிஞ்சவனை என்ன பண்றது, பகவான் திரும்ப கடலுக்கடியில் இருக்கிறவன மீனா அவதாரம் எடுத்து அவனை இது பண்ணிட்டு, பகவான் அவனை சண்டை போட்டு அவனை இது பண்ணிட்டு அந்த வேதத்தை எல்லாம் கொண்டாந்து திரும்ப பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறாரு. அதுக்காக ஒரு மச்ச அவதாரம். நான் நினைச்சிட்டேன் இந்த பாடம் படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது, ஒரே அவதாரம் தான் எடுத்தாரு. படகுல அந்த படகுல வருவாரு, இதெல்லாம் அது அப்படி அப்படியே தெரியும். இந்த 8வது காண்டத்துல பாகவத்துல படிக்கும் போது 2 மீன் அவதாரம் எடுத்திருக்கிறாரு. ஒன்றே சத்தியவிரத மன்னனை காப்பாற்றவும் சப்தரிசிகளும் இந்த எல்லாமே வேணும் படைப்பு, அடுத்த படைப்புக்கு தேவையான பொருளுக்காக. இன்னொரு தடவை அந்த ஹயக்ரீவனை கொன்று வேதங்களை மீட்டெடுக்க. ஓகேங்களா? அடுத்த படைப்பு கூர்ம அவதாரம். ஓகே, கூர்மா அவதாரத்துல என்ன பண்ணாரு? பார்க்கடலை கடையறதுக்காக மந்திரமலைய மாதாஜி, நீங்க யார்? கல்பனா மாதா. சரி, பூசா வந்தவங்க சொல்லுங்க. பாண்டியராஜன் பிரபு சொல்றீங்களா? பார்க்கடலை கடைவதற்காக தான் மாதாஜி அந்த அவதாரம் எடுத்தது. மந்திரமலைய மத்தாக வச்சு கடைஞ்சு அமிர்தம் எடுக்கிறதுக்காக கூர்ம அவதாரம் எடுத்தாரு. ஓகே, அப்ப எப்படி இருந்துச்சு? அவர் மேலையில மந்திரம் அவர் வந்து என்ன செய்ய, மந்தார மலையை வந்து வச்சு கடையும் போது கடைய முடியல. கடைய முடியாதனால பகவானே ஆமே அவதாரம் எடுத்தாரு. இதுல எத்தனை அவதாரம் இருக்குது பாருங்க. இந்த பார்க்கடல் கடையிற லீலையில பகவான் ஆமே அவதாரம் எடுக்கிறாரு, அப்புறம் மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. இன்னும் நிறைய இதுலயே இன்னும் 2 அவதாரம் வருது, பாகவத்தில் 8வது காண்டத்தில் இருக்குது. அப்ப என்ன செய்யறாரு, ஆமை அவதாரம் எடுத்து ஆமை கொண்டாந்து யார் அங்க வைக்கிறாங்க சொல்லுங்க. மந்திரமலையை கொண்டாந்து யார் கொண்டாந்து வச்சாங்க மாதாஜி? கல்பனா மாதாஜி சொல்லுங்க. யார் கொண்டாந்து அந்த பகவான் வந்து அச்சா இருக்கிறாரு கூர்ம அவதாரத்துல, மேல மலையை கொண்டாந்து யார் வச்சாங்க சொல்லுங்க, யார் சொல்லுங்க? நான் சொன்னேன் கருடன். வெரி குட், பவானி மாதாஜி. கரெக்ட், பவானி மாதாஜி. கருடன் கொண்டாந்து வச்சாரு. வச்சுட்டு அப்ப அதை கடையிறதுக்கு யார் மத்தா இருக்கிறது? வாசுகி. வாசுகி. அப்ப என்ன சொன்னார் பகவான் கருடன் கிட்ட? நான் உங்கள்ட்ட சொன்னேன் இது. என்ன சொன்னார்னா, கருடனும் பாம்பும் வாசுகி இல்லமா மாதாஜி, கயிறு தானே வாசுகி பாம்பு இருப்பாங்க. சாரி, கயிறு தான் மாதாஜி. கடையறதுக்கு கயிறு வாசுகி. கருடன் கொண்டாந்து மந்திரமலையை வச்சாங்க. வச்சதும் பகவான் என்ன சொன்னார் கருடன் கிட்ட? பேசும்போது நான் வார்த்தை மாற்றி சொல்லிட்டுனா சொல்லுங்க டிவோட்டீஸ், தவறா சொல்லக்கூடாது. அன்னைக்கு அப்படிதான் ஒரு தவறு செய்யக்கூடாது. அப்ப என்ன சொல்றார் பகவான், கருடனுக்கும் பாம்புக்கும் ஆகுமா? ஆகாது. அதனால கடையிறதுக்கு முடியாது. அதுக்கு பகவான் சொல்றார், கருடனே நீங்க அந்தாண்ட போயிடுப்பா, போதும் மலையை கொண்டாந்து வச்சிட்டியா, நீ அந்தாண்ட போயிடுன்ட்டாரு. பகவான் ஆமையை அவதாரம் எடுத்தாரு, மந்திரமலையை கொண்டாந்து கருடன் வச்சாரு. அது கடையும் போது நீ போயிடுன்னு சொல்லிட்டாரு கருடனை. அப்படி கடையும் போது பகவானுக்கு அது எப்படி தெரியுமா இருந்துச்சு, அவர் முதுகுல ஏதோ அவ்வளோ பெரிய மலை அப்படியே முருகு அப்படி அரிக்கிற மாதிரி இருந்துச்சான். ஒரு சிறிய அரிப்பு அது போல உணர்ந்தாராம் பகவான். அப்புறம் கடைஞ்சி அமிர்தம் வந்தது. அதுக்குள்ள ஒரு சின்ன அவதாரம், 10 அவதாரம் சின்னது. அமிர்தம் வந்தது அசுரர்கள் சாப்பிடணும்னு ஆரம்பிச்சான், ஆசைப்பட்டு அவங்ககிட்ட இருக்குது. அப்ப பகவான் என்ன பண்ணாரு, என்ன அவதாரம் எடுத்தாரு? மோகினி அவதாரம். அந்த நீங்க 8வது அத்தியாயத்துல பாருங்க, அந்த மோகினியோட வர்ணனைய நாமளே மயங்கி போயிடுவோம்.
சடை அழகு, உடை அழகு, நடை அழகு, அது நளினம். அதை படிக்க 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 அப்பான்னு இருக்குது. அந்த மாதிரி அவர் போகும்போது என்ன பண்ணிட்டாரு, சிவபெருமான் தீரா. தீரான்னா புலன்களை கட்டுப்படுத்துவதில் மிக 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 உறுதியானவரை தான் தீரான்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் என்ன பண்றாரு, அவரே மயங்கிட்டாரு. மயங்கி மோகினி பின்னாடி போயிட்டாரு. அந்த அளவுக்கு அப்பேற்பட்ட அழகா வந்தார் பகவான். வாங்கி அதெல்லாம் பண்ணி சாகசம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே. இப்போ அதுக்கு அடுத்த அவதாரம் என்ன? ஃபர்ஸ்ட் மச்சம், கூர்மம், வராகம். வராக அவதாரத்துல என்ன லீலை பண்ணாரு? இரண்யாக்ஷனை கொல்றதுக்காக அவதாரம் எடுத்தாரு. கொன்று என்ன பண்ணாரு? பூமியை எடுத்துன்னு வந்தார் வெளியே. அவன் என்ன பண்ணான்? இரண்யாக்ஷன் என்ன பண்ணான்? அந்த பூமியை மேல கொண்டு வரதுக்காக அதை எடுத்து போனது யாரு? பூமிக்கடியில இரண்யாக்ஷன் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான். ஒளிச்சு வச்சதுனால எப்படி பூமிக்கடியில போக முடியும்? யாராலையும் போக முடியாது பூமிக்கடியில. மோப்ப சக்தி இருந்தாதான். பூமாதேவி தாயார் எங்கு இருக்கிறார் இந்த பெரிய பிரமாண்டமான கடலுக்கடியில எங்க இருக்கிறான்னு எப்படி மோப்ப சக்தியால் தான் கண்டுபிடிக்க முடியும். அவர் என்ன செய்யறது, ஒரு காட்டுப்பன்றி வருவோம் வடிவம் எடுத்து மோந்துக்கிட்டே போய் பூமாதேவி தாயை கண்டுபிடிச்சு மேலே கொண்டாடுறாரு. இரண்யாக்ஷனை அழிச்சு சண்டை போட்டு ஒரு வழியா முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு தாயை மீட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்த அவதாரம் இந்த இரண்யாக்ஷன் யாருன்னா இரண்யகசிப்போட தம்பி. உடனே இதை கேட்டு இரண்யகசிப்புக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்ன, என் தம்பியை நீ வந்து கொன்னுட்டியா? உன்னை நான் அழிக்காம விட மாட்டேன், நான் உன்னை ஒழிக்காம விட மாட்டேன்னு அங்க கங்கணம் கட்டிக்கிட்டான். யாரு? நம்ம இரண்யகசிப்பு. அதுக்காக ஒரு அவதாரம், அதை அப்புறம் பார்க்கலாம். இதுக்கு அடுத்து என்ன அவதாரம்? தம்பிக்காக இரண்யாக்ஷனுக்கோசரம் வராக அவதாரம். அடுத்து பாதி மனிதன் பாதி சிங்கம், நரசிங்க தேவர். எதுக்காக? இரண்யகசிப்பை அழிக்கிறதுக்கும் தனது பக்தனாகிய பிரகலாதரை காப்பாற்றவும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது யாரை கேட்கலாம்? எல்லாரையும் பேச வைக்கணும். பாண்டியராஜன் பிரபு என்ன வேண்டிட்டாரு தெரியுமா உங்களுக்கு? இரண்யகசிப்பு எப்படி கொல்லக்கூடாது அப்படின்னு எப்படி வேண்டிட்டாரு? இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? சொல்லுங்க. சுபஸ்ரீ நீங்க சொல்லுங்க. அம்மா மனுஷாங்க கொல்லப்படக்கூடாது, காலையிலும் பகல் நேரத்துல கொல்லப்படக்கூடாது, உள்ளேயும் வெளியே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் கேட்பாரு மாதாஜி. ஓகே மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க சொல்றீங்களா? ஓகேப்பா. இந்திராணி மாதாஜி ஓகேப்பா. ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க சொல்றீங்களா? ஆயுதத்தாலெல்லாம் ஆயுதத்தாலையும் கொல்லக்கூடாது. ஆயுதத்தை தாக்கக்கூடாது. ஆயுதத்தால. வெரி குட், வெரி குட். குமார் பிரபு நீங்க சொல்றீங்களா? எந்த மனுஷனாலையுமே வதம் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால்தான் முகம் வந்து நரசிங்கமாவும் பாதி வந்து மனுஷ உடம்பாவும் மீதி மிருக உடம்புமாவும் இருந்து அவர் அழிக்கிறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு அப்படின்றது சொல்றாங்க. ஓகே. சுபஸ்ரீ நீங்க சொல்லிட்டீங்களா? குமார் பிரபு நீங்க? ஓகே, கவனிக்கிறாங்க. இந்திராணி எல்லாருமே சொல்லிட்டாங்க. பரவாயில்ல. பாண்டியராஜன் பிரபு மாதாஜி இப்ப வந்து அந்த இரவு இல்லாமல் பகலும் இல்லாம அந்த இடைப்பட்ட நேரத்துல கொள்றோம்னு ஒரு இது. ஓகே, கரெக்டுங்க பிரபு. ஒன்னா சொன்னீங்கன்னா போதும். வெரி குட் பிரபு. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா பகவான் ஒரே நிமிஷத்துல கொண்டுக்கலாம். தோன்றனவரு அந்த நேரம் வர்ற வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாரு. யார்கிட்ட? இரண்யகசிப்புக்கிட்ட. அந்த நேரம் வர்ற வரைக்கும் சண்டை தான். பயங்கரமான போர். ஓகே, போர் வந்துச்சு. பகவான் என்ன செஞ்சாரு, அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து பிரம்மா கிட்ட போய் கேட்குற, அப்படி வட என்னன்னு, எனக்கு மரணமே இல்லாத வாழ்க்கை வேணுங்கிறாரு. எப்பா பிறந்தவர்கள் இறந்து தான் ஆகணும், மரணம் இல்லாத வாழ்வை என்னால் கொடுக்க முடியாது, நீ வேற எதனா வரத்தை கேளுங்கிறாரு பிரம்மா. சரி அப்படியா, நான் சாவக்கூடாது, உயிரோடு இருக்கணும், என்ன பண்ணலாம்? சாவறதுக்கு என்னென்ன வழி சொல்லுங்க. நம்ம பகலில் சாவோம், இல்லாட்டி நைட்டில் சாவோம் இல்லையா? நம்ம எதனா விலங்கால சாவோம், இல்லாட்டி மனிதனால் சாவோம். இப்போ இந்த ஒன்று ஆயிரத்தால சாவும். இதெல்லாம் யோசனை பண்ணி ரொம்ப நுணுக்கமாக கேள்வி கேட்டு வச்சுட்டான். ஆனால் பகவான் எப்பேற்பட்டவர்? அவர் நமக்கு அப்பா. நம்ம அப்பாவுக்கு அப்பா. நம்ம அப்பாவுக்கு அப்பான்னு எப்படி சொல்லுங்க? அப்பாவுக்கு நிறைய திறமைகள் இருக்கும். அதுக்கும் மேல அவருக்கு அவரோட அப்பாவுக்கு இருக்கும். கரெக்ட். அவர் அப்பாவுக்கு அப்பா. நமக்கு இப்ப கிருஷ்ணா பரம்பிதா. நம்ம எல்லாருக்கும் அப்பா வந்து பிரம்மா தான். பிரம்மாக்கும் அப்பா வந்து
நமக்கு அப்பா பிரம்மா, பிரம்மாவை படிச்சவர் பகவான். அதனால நமக்கு அப்பாவுக்கு அப்பா. பிரம்மாவை படைச்சவருக்கு இந்த எண்ணிக்கசிப்பு அழிக்கிறதுக்கு தெரியாதா? உடனே அவர் எடுத்தாரு. நீ என்ன சொன்ன? மனுஷனா இந்தாப்பா 2 கலந்து வந்துட்டேன்னு. இதே மாரி அதுதான் அப்பாவுக்கு அப்பா. அவராட்ட யாராலையும் முடியாது. பகவான் எடுத்து நரசிம்ம அவதாரம் எடுத்து எண்ணியாக்ஷனையும் கொண்டுறாரு. இது ஒரு இப்ப நான் இந்த கதை வரைக்கும் பழசாட்ட வேறவங்க சொல்லுங்க. இதுல இப்ப நான் வந்து எத்தனை நான் ஒண்ணு வந்து கூர்மம், மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம் இந்த 4 அவதாரத்துல இன்னொன்னு. ஓகே, இன்னொன்னு அடுத்த அவதாரம் என்ன? வாமன அவதாரம். அது எப்படி? குள்ள வாமன அவதாரம். சொல்லும்போதே குள்ள வாமன அவதாரம் பண்றாரு. குள்ள வாமனரா வந்து என்ன பண்ணாரு? மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி கேட்டாரு. நிலம் கேட்டாரு. ம். சரி. எதுக்கு கேட்டாரு? யாருக்காக கேட்டாரு? தேவர்களுக்காக கேட்டாரு. இந்திரனுக்காக கேட்டாரு. அதனாலதான் வாமன தேவரை வந்து உபேந்திரான்னு கூப்பிடுவோம். உபேந்திரா அப்படிங்கும்போது இந்திரன் அண்ணன், உப இந்திரன் தம்பி. அதிதிக்கும் கஷ்யப்ப முனிவருக்கும் பிறந்தாங்க. என்னாச்சு? பலி மகாராஜா போய் இந்திரலோகத்தை ஆள்றாரு. அப்ப அவருடைய பிராமணர் குரு சுக்குராச்சாரியார் மற்ற பிராமணர்லாம் சொல்றாங்க, இந்த இந்திர பதவியில நீ இருக்கணும்னா யாகம் பண்ணுங்கிறாங்க. யாகம் பண்ணினாதான் அது முடிச்சினாதான் நீ 12ஆர் பண்றாங்க. அதுக்காக பலி சக்கரவர்த்தி யாகம் பண்றாரு. யாகம் பண்ணும்போது என்ன செய்யறாரு? இவரு இந்திரன் போய் ஹெல்ப் கேட்கிறாரு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கஷ்யப்ப முனிவர் வந்து அதிதிக்கும் கஷ்யப்ப முனிவர்களுக்கும் பிறந்தவங்க தேவர்கள். திதிக்கும் கஷ்யப்ப முனிவருக்கும் பிறந்தவங்க அசுரர்கள். இவரு அசுரர். யாரு? தைத்தியர். தைத்தியர்னா அசுரர். தைத்தியர் பலி மகாராஜா. அவங்க வந்துட்டு தேவர்கள். கேட்கவும் பகவான் என்ன செய்யறாரு? தேவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக போறாரு. போய் 3 அடி மண் கேட்கிறாரு. கேட்கும்போது அசுரகு சுக்கராச்சாரியருக்கு தெரியுது. அவர் என்ன பண்றாரு? நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. இல்ல. அப்ப யோசனை பண்றாரு. யாரு? பலி மகாராஜா. ஆன்மீகோட குருவோட கட்டளை நம்ம மீறக்கூடாது. ஆனா ஆன்மீக குரு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. இவர் வேற நான் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டாரு. வந்திருப்பவர் பகவான் என்று அவரு உணர்ந்துட்டாரு. சுக்கராச்சாரிக்கும் தெரிஞ்சுதான் கொடுக்க கூடாது, இது ஏதோ விஷயம் இருக்குதுன்னுட்டு. இவர் என்ன செய்யறாரு? கொடுத்துட்றாரு. ஆன்மீக குரு வந்து சொல்ற கட்டளையே நம்ம நிராகரிக்க கூடாது. ஆனா அவர் நிராகரிச்சிடுறாரு. இத்தனைக்கும் சுக்கராச்சாரியர் வந்து பலி மகாராஜாரு இறந்துடுறாரு. இறந்த போது அவருக்கு உயிரே கொடுத்தார். திரும்ப உயிர் கொடுத்து உயிர் வர வச்சிருக்கிறாரு. அப்பேற்பட்ட குரு, உயிர் கொடுத்த குருவுடைய வார்த்தையை மீறிட்டாரு. மீறி பகவானுக்கு கொடுத்தாரு. கொடுத்ததுனால அவருக்கு என்ன கிடைச்சது? அவர் இறுதியா உணர்ந்தார் என்னன்ட்டு. எல்லா உலகம் எத்தனை உலகம்தான் ஆளுங்க, எத்தனை உலகத்தை ஆண்டாலும் கடைசியில் என்ன எடுத்துட்டு போவோம்? சொல்லுங்க, என்னத்தை எடுத்துட்டு போறோம்? யாருதான் என்ன எடுத்துட்டு போறாங்க? எப்பேற்பட்ட கோடீஸ்வரன் தான் இருக்கட்டும், பரம்பரை கோடான கோடீஸ்வரன் கூட இருக்கட்டும், யார் என்ன தூக்கிட்டு போறாங்க? ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. எல்லாமே அவருது. ஒரு கங்கையில போயிட்டு ஒரு கை தண்ணி எடுத்தா அந்த கடல் அளவு கங்கை குறையாது. ஒரு கை தண்ணி ஊத்துனாலும் கங்கையோடைய அளவு ஜாஸ்தி ஆகாது. பகவானுக்கு எதுவும் தேவையில்லை. அவர் பூர்ணமானவர். பூர்ணமிதா பூர்ணமித பூர்ணாத் பூர்ணமுதிச்சிதே பூர்ணசிய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யத்தே. அவர்கிட்ட எவ்வளவு வந்தாலும் பூர்ணம் தான். அவர்லேருந்து வர்றதும் பூர்ணம் தான். அவருக்கு அது தேவையில்லை. ஆனா இந்திரன் இப்படி கேட்கவும் பகவான் வந்து இப்படி யாசிக்கிறாரு. எப்படி யாசிக்கிறாரு? யாகம் பண்ணா பிராமணருக்கு நம்ம தான தர்மம் பண்ணணும். அவங்களுக்கு இல்லைனாத கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த யாகம் பூர்த்தி அடையும். அதுக்கே அவரு ஒரு இளம் துறவியா, குள்ள வாமனரா, பிரம்மச்சாரியா வராரு. வந்து கேட்கிறாரு. இவரும் கொடுத்துட்றாரு. கொடுக்கும்போது 1 கீழே அளந்தார். 2 அப்படிங்கும்போது மேல கால் ஆகாயத்துக்கு போகுது. காலு கீழே இருக்கிறது 1. அதுவும் அவர் தான் வந்துட்டாரு. உடம்பு பூரா இந்த உலகத்தை பூரா அப்படியே உடம்புல ஆக்கிரமிச்சிட்டாரு. 3வது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. 3வது அடி எங்க வைக்கிறதுன்னு கேட்கிறாரு. இப்ப சொத்து பெருசா, சொத்தோட உரிமையாளன் பெரியவனா? யோசனை பண்ணுங்க. உரிமையாளன் தான் பெரிய உரியமான பெரியவன். என்ன செஞ்சிட்டாரு பலி சக்கரவர்த்தி?
3வது அடியும் குடுத்தாதானே ஃபுல் ஆகுன்னுட்டு, சொத்தெல்லாம் குடுத்துட்டாரு. என்ன? இந்த நிலப்பரப்பு குடுத்துட்டாரு. சொர்க்கலோகத்தையும் அத அளந்துட்டாரு பகவான். அப்படி அளக்கும்போது, அந்த பகவானுடைய பாதம் மேல போகும்போது, உடனே அங்க தண்ணி. பிரம்மா அப்படியே பாகத்துல கொண்டாந்து அபிஷேகம் பண்றாரு. பகவானோட திருப்பாதத்துக்கு. திருப்பாதத்த பார்க்க எல்லாருமே தவம் கிடக்குறாங்க. அப்புறம் 3வது அடி தன்னையே குடுத்துறாரு. சொத்தின் உரிமையாளன். இனி என்ன குடுக்கணும்? நான் எல்லாத்தையும் குடுத்துட்டேன். என்ன நான் இருக்கிறது? நான் தான். நான் ஒண்டி தான் இருக்கிறேன். இந்த சொத்துக்கெல்லாம் உரிமையாளனா நான் இருந்தேன். நான் தான் சொல்லிட்டு தலைய குடுத்து 3வது அடி இங்க வைங்கன்ட்டாரு. தலை மேல. 3வது அடி வச்சதும் பகவான் என்ன செஞ்சுட்டாரு? அவர அப்படியே சுதல லோகத்துக்கு அனுப்பிட்டாரு கீழ. அனுப்பிட்டு என்ன சொல்றாரு? "நீ என்னோட தூய பக்தன்." இவர் யார் தெரியுங்களா? இப்ப இதுவரைக்கும் நம்ம 5 அவதாரம் பார்த்தோம். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம். இதுல 2 அவதாரம் ஒரே குடும்பத்துக்காக பகவான் எடுத்துக்கிறாரு. எந்த அவதாரம்? வாமன அவதாரமோ, நரசிம்ம அவதாரமோ? நரசிம்ம அவதாரம் யாருக்காக எடுத்தாரு தெரியுமா? பலி சக்கரவர்த்தியோட தாத்தா யார் சொல்லுங்க பார்க்கலாம்? பிரகலாத மகாராஜ். பிரகலாத மகாராஜன். பிரகலாத மகாராஜன். எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பிரகலாத மகாராஜனோட பேரன் தான் பலி சக்கரவர்த்தி. தைத்தியர், அசுரர். அசுரர்கள் எல்லாமே அசுர வம்சம். இவர் எப்படி குடுத்தாரு சொல்லுங்க? பலி மகாராஜா எப்படி பகவானுக்கு குடுத்தாரு? அந்த பக்தி தொண்டுனால பலி சக்கரவர்த்திய பிரகலாத மகாராஜர் பயிற்சி குடுத்திருந்தாரு. பலி சக்கரவர்த்திக்கு பிரகலாத மகாராஜர் வந்து பயிற்சி. இந்த பக்தி தொண்டுல பகவான் இவரு எல்லாம் சொல்லிக் குடுத்ததுனால, அவரும் அத அறிஞ்சிருக்கிறாரு. அறிஞ்சு பகவானுக்கு எல்லாத்தையுமே குடுத்துட்டாரு. பலி மகாராஜா சொல்றாரு, இது யார்ட்ட இருக்குது புக்? 8வது காண்டம் யார்ட்ட இருக்குதுன்னு சொன்னீங்க? எல்லாரும் படிக்கலாம். புக் இருந்தா எல்லாரும் ஆளுக்கு ஒரு பேஜ் படிப்பீங்க. எனக்கு இதுல ஷேர் பண்ணவும் தெரியாது. யாருக்காச்சும் ஷேர் பண்ண தெரியுமா? அம்மா யார்ட்டம்மா புக் இருக்கு? ஷினி மாதாஜி உங்களுக்கு ஷேர் பண்ண தெரியுமா? என்கிட்ட புக் இருக்கு மாதாஜி. புக் இருக்குதே. வேதா பேஸ்ல போயிட்டு அந்த இதுல ஷேர் பண்ண தெரியுமா? புக்க வேதா பேஸ்ல போயிட்டு. இல்ல மாதாஜி, நான் இப்போ எந்த மொபைல்ல தான் சாப்டர் பண்ணிட்டு மாதாஜி இருக்கேன். பண்ணும்? என்னங்கம்மா? என்ன பண்ணும் சொல்லுங்க, நான் பண்றேன். என்ன 8வது பண்ணும் காண்டம்மா. சொல்லுங்க மாதாஜி, நான் பண்றேன். 8வது காண்டம்மா. உங்கள ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்களா? ஒரு ஹோஸ்டா ஒரு இருக்கீங்களா? ஹோஸ்ட் பண்ண சொல்ல. அப்பதான் ஷேர் பண்ண முடியும். பவானி மாதாஜி தானே கேட்டது? ஆமா ஆமா மாதாஜி. உங்கள ஹோஸ்ட் பண்ண சொல்றேன். சர்வபிரபு ஹரே கிருஷ்ணா. பவானி மாதாஜி ஹோஸ்ட் பண்ணுங்களேன். ஷேர் பண்ணா எல்லாத்தையும் படிக்க வைக்கலாம் மாதாஜி. எல்லாரும் படிச்சாங்கன்னா அவங்களும் சந்தோஷமா இருக்கும். மாதாஜி ஷேர் பண்றதுக்கு வந்து ஹோஸ்ட் ஆகணும்னு இல்ல மாதாஜி. அதான் கோஹோஸ்ட் இப்போ சர்வபிரபு ஹரே கிருஷ்ணா. சர்வபிரபு கால் பண்றேம்மா. கோஹோஸ்ட் தான் சொல்றாங்க. கோஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க பவானி மாதாஜிய. இல்ல இல்ல. இப்ப இல்ல, இல்ல. ஆமா, இல்ல பாண்டியராஜன் பிரபு கோஹோஸ்ட் தான். நான் பண்றேன். யார் ஹோஸ்ட் பார்த்து நான் பண்ணிடுறேங்க. ஹோஸ்ட் யாரு? பண்ணிட்டாங்களா மாதாஜி? சர்வபிரபு தான். சர்வா பிரபு தான் சர்வபிரபு. ஹோஸ்டா இருக்காரு. ஆமா. எல்லாரும் எங்க பவானி எல்லாரையும் பண்ணிருக்காரு. பவானி மாதாஜி பண்ணலையே. ஹோஸ்ட் ஓகேம்மா. அவர் வண்டி ஓட்டிட்டு இருப்பாருமா. வேலையில இருந்து வருவார் பாவம். அத கவனிச்சிட்டு இருக்கல பாவம். ஓகே. என்ன பண்ணலாம்? இந்த வாரம் கம்மியா வந்திருக்காங்களே எல்லாரும். 13 பேர் தான் இருக்கிறாங்க. ஓகே, சந்தோஷம். யாராருக்கு பகவானோட இத கேட்கணும்னு ஒரு பிராப்தம் இருக்குதோ அவங்க தான் வர முடியும். ஓகேம்மா. இருக்கிறவங்க படிங்கம்மா. 18வது இதுல இந்த கேள்வி பாருங்க. எந்த மாதிரி கேள்வி இதுல இருக்குதுன்னுட்டு. எத்தனாவது 8th காண்டமா மாதாஜி? 8வது காண்டம். 8வது காண்டல 19வது அத்தியாயம். 19வது அத்தியாயத்துல டிவோட்டீஸ் நான் கேட்கறதுக்கு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எது தெரியல அதை நான் சொல்றேன். ஓகேங்களா? மேக்சிமம் தெரிஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்குது. வாமன தேவர் வந்து சொல்றாரு, தனது சொந்த நலங்களை பொறுத்தவரை சிறிதும் ஜாக்கிரதையாக இல்லை என்று பலி மகாராஜா கூறினாரு. ஏன் சொல்லுங்க? பகவான் தனக்காக கேட்கல. இதெல்லாம் கேள்வி பதிலு. எங்களுக்கு எக்ஸாம் இதெல்லாம் வர்றது முக்கியமான மாதாஜி பாயிண்ட்ஸ் எல்லாம். கோஹோஸ்ட் பண்ணாம பண்ண முடியாது மாதாஜி. ஆமாம்மா. பண்ணிருப்பீங்க. பிரபு கவனிக்கலம்மா. ஹரே கிருஷ்ணா. நோ சர்வா ப்ராப்ளம். பிரபு வந்து அப்புறம் சொல்றேம்மா. பிரபு வரட்டும். ஓகே ஓகே. ம். பிரபு வந்தா சொல்லிடுமா. எனக்கு முன்னே தெரிஞ்சுதான் பண்ண சொல்லியிருப்பேன். பகவான் வந்து பக்தருடைய நலத்தை தான் பார்க்கறாரு.
பக்தர்களுக்காக பகவான் என்னமே செய்றாரு. பகவானை நாம பக்தியால மட்டுமே கட்டி போடலாம். முருகேசன் பிரபுலாம் இருந்தா நல்லா பதில் சொல்லுவாரு. பிரபு யாருக்காச்சும் தெரியுமா பகவான யாரு, எங்க, எப்படி அன்பினால் கட்டி போட்டிருக்கிறார்கள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ஆ. மாதாஜி. கிருஷ்ணரை கட்டினாங்களே யசோதா மாதாஜி, யசோதா சேனாதேவன் மாதாஜி வந்து ஓகே. யசோதா அம்மா வந்துட்டு அன்பால கட்டவே முடியல அன்பால தாமோதர கட்டி லீலையில. போட்டிருக்காங்க. ஓகே. ராமன் ம். கட்டவே முடியல. எவ்வளவு முயற்சி பட்டாலுமே பகவான் என்ன செஞ்சாரு? வந்துட்டாங்க செல்லகுமார் பிரபு. புக் எடுத்து 8வது காண்டம் எடுங்க பிரபு. செல்லகுமார் பிரபு ஸ்ரீமத் பாகம் வீட்டுல இருக்கீங்களா? சகதேவன் கூட கட்டி போடுறாரு மாதாஜி. இதைத்தான் யாரெல்லாம் சொல்லுவீங்கன்னு பார்த்தா ராஜேஷ்மா சொல்லிட்டாங்க. கரெக்டா சொல்லிட்டாங்க. சகாதேவனும் கட்டி போடுகிறார். இதை நான் சொல்லாருன்னு சொல்லிட்டாங்க மாதாஜி. வெரி குட் மாதாஜி. எப்படி தெரியுங்களா? பகவான் கேட்குறாரு, நான் பார்க்குறேன் உன்னை கட்டி போடுறேன்னா எப்படி கட்டி போடுவேன்னாச்சான். எப்படி தெரியுங்களா? அப்படியே பகவானை மனசில் கொண்டாந்துட்டார் சகாதேவன். மனசில் கொண்டாந்து அப்படியே பக்தியின் மூலமாக கட்டி போட்டார். பகவான் என்ன சொல்ல, ஏய் என்னை விட்டுடு, சகாதேவன் என்ன விட்டுடுங்கிறாரு பகவான். தெரியுங்களா? அன்புக்கே கட்டுப்பட்டவர் அன்பினால் கட்ட முடியும். ஓகேங்களா? உங்கள் அன்புக்கு கட்டுப்படுவார். தூய பக்தி தொண்டு செஞ்சால் எல்லாரும் அன்புக்குமே கட்டுப்படுறாரு. எப்பவும் கட்டுப்படுறாரு. எப்போ ஒரு பக்தர் நமக்காக பக்தி தொண்டு செய்வார், நமக்காக வருவாங்கன்னு சொல்லி பகவான் ஏங்கிட்டு இருக்கிறாரு. ஏன் ஏங்குறாரு? அங்கிருந்து வந்தோம், நம்ம அவர்கிட்ட போகணும். நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டு போயிட்டாங்களே, அங்கே போய் ஜென்ம மிருத்தி ஜராவியாதியில் கஷ்டப்படுறாங்களே, நம்ம கொடுத்துருக்க சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்களே, சுதந்திரம் கொடுத்தது உன் இஷ்டப்படி இரு. நீ எப்படி இருக்கணும்? அது பகவத்கீதையை கொடுத்துருக்கிறாரு. பகவத்கீதையை கொடுத்து அதுதான் நமக்கு மேனியல் புக், இதன்படி வாழுன்னு கொடுத்துருக்கிறாரு. நாமளும் அடம் பிடிக்கிறோம், எனக்கெல்லாம் நான்லாம் என்னால் முடியாது, நான் என்னுடைய சொந்த புலன்களை திருப்திப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம இருக்கிறோம். அதனால் கிடைக்கிறது ஜென்ம மிருத்தி ஜராவியாதி. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஹரி என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு. ஹரின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அனைத்தையும் பகவான் பறித்து கொள்பவர்னு அர்த்தம். எல்லா அனைத்தையும்னா தூய பக்தருக்கு அவருடைய கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் இது எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறாரு. இப்போ அசுரராகிய பலி மகாராஜ்கிட்ட எல்லாத்தையுமே பறிச்சிட்டாரு. அவருக்கு என்ன பெருமையை கொடுத்துருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ், பலி மகாராஜருக்கு பகவான் என்ன பெருமையை கொடுத்துருக்கிறாரு? சுத்தல லோகத்தை ஆட்சி பண்றதுக்காக கொடுத்து அங்கேயே காவல் இருக்காரு. வெரி குட். இது ஒரு பாயிண்ட், நல்ல பாயிண்ட். இதுதான் பகவான் வந்து அவருக்குன்னே அந்த சுதலோகத்தை கொடுத்துட்டு அங்க செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு. அவருக்கு தேவையா? முழுமுதற் கடவுளான பகவானுக்கு தேவையா? நான் வந்து உன் வீட்டுக்கு வாட்ச்மேனா இருக்கிறேன், நீ உன்னுடைய லோகத்துக்கு வாட்ச்மேனா இருக்க. அந்த சுதல லோகம் எப்படிப்பட்டது தெரியுங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். யார் 8வது காண்டம் வச்சிருக்கீங்க? 8வது காண்டம். 8வது காண்டம் எடுங்க. யாரோ மாதாஜி வச்சுக்கன்னு சொன்னாங்களே. 8th காண்டம். அந்த இட்லி சாப்பிடுவீங்களா? காலி பண்ணிட்டா சுதலலோகம் நான் சொல்றேன் எதுன்னு அந்த படிச்சு அந்த சுதலலோகம் எப்படி இருக்குது பாருங்களேன். அருமையா இருக்குது விளக்கம். அவரு வேற பகவான் என்ன செய்யறாரு? காவல் இருக்கிறாரு. கொடுத்துட்டு எடுத்துட்டீங்களா பிரபு? அருமையா நீங்க அதை தயவு செய்து நீங்க அதுதான் பாகவதம் சிட்டு வாங்க, பாகவதம் சிட்டு வாங்கன்ற. சுத்தலோகம் வந்துட்டு அங்க வந்துட்டு ஜென்ம மிருத்தி ஜராவியாதி கிடையாது, வயோதியம் கிடையாது, அங்க வந்து கஷ்டம் கிடையாது, வெளியிருக்கும் யாரும் உள்ள நுழைய முடியாது, என்னைக்குமே உனக்கு ஆபத்து வராது, நான் உன்னை காப்பாத்துறேன்னு பகவான் மத் ஆசிரியாங்கிற மத் ஆசிரியான்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. நீ எனது பாதுகாப்பின் கீழ் இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இன்னொரு மன்வந்தரத்தில் உனக்கு நான் இந்திர பதவியை கொடுக்குறேன். அதையும் சொல்றார் பகவான். நீ எப்படி இருந்தாலும் எப்போ இருந்தாலும் உனக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன்றார் பகவான். இதை விட என்ன வேணும்? ஹரே கிருஷ்ணா. அடுத்த அவதாரம் ராஜலட்சுமி மாதா சொல்லுங்களேன். சொல்லுவாங்க. பரசுராம அவதாரமா? பரசுராம அவதாரம். பரசுராமன் அவதாரம். அதுல என்ன பண்ணாரு? நான் அன்னைக்கு சொன்ன மாதாஜி, கேட்டவங்க சொல்லலாம், கேட்டு நினைப்பிறவங்க சொல்லுங்க, இல்லாட்டி நான் சொல்றேன். ஜமதக்னிக்கு அகல்யா ஜமதக்னிக்கு முனிவருக்கு வந்து மகனா ஜமதக்னி ரேணுகா ரேணுகாவுக்கும் எஸ் ரேணுகாவுக்கும்
ஜமதக்னி முனிவருக்கும் மகனாக அவதாரம் பண்றாரு. பண்ணி என்ன செய்ய 21 தலைமுறைக்கு சத்திரியர்களை அழிக்கிறாரு. ஏன் அழிக்கிறாருன்னா, அந்த மன்னன் கிருஷ்ணா பாருங்க பேர் என்ன? கார்த்தவீரியன். தேங்க்யூ மாதாஜி எடுத்து கொடுத்தீங்க. கார்த்தவீரியன்ற மன்னன் அவன் வந்து தெய்வ அம்சம் பொருந்தியவன். அவன் என்ன பண்றான், காட்டுக்கு வேட்டையாட வராங்க படை வீரர்களோட. அப்போ தண்ணி சாப்பாடு தேவைப்படும், தண்ணியெல்லாம் குடிக்கணும்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா அங்கே ஆசிரமம், அந்த கானகத்தில் தான் முனிவர்கள்லாம் ஆசிரமம் வச்சுருப்பாங்க. அந்த ஆசிரமத்தில் போய் கேட்குறாங்க. கேட்டுதான் அவர் நல்லா விருந்தே வைக்கிறாரு. இந்த கானகத்தில் இப்பேற்பட்ட விருந்தா எப்படி நீங்கள் வச்சீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் காமிக்கிறாரு, இதோ என்னுடைய ஆசிரமத்தில் காமதேனு பசு இருக்குது. காமதேனுன்னா நினச்சதெல்லாம் கொடுக்கும், கேட்குறதெல்லாம் கொடுக்கும், அதை வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே அவனுக்கு ஆசை வந்துட்டு என்ன செய்யறான், அவன் கவர்ந்துட்டு போயிடுறான். இங்க சொல்லுங்க போயிருக்கீங்க ராஜேஷ் போறியா மாதாஜி, உள்ள? யார் கவனிச்சுக்க அன்னைக்கு கதையை போருமா சொல்லுங்க அந்த மாதாஜி. ட்ரெஸ் அதுக்கு? ராஜேஷ் நீ போ. தூங்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. யார் அன்னைக்கு உமாபதி பிரபலம் ரொம்ப நாளா கழிச்சு இப்பதான் வராரப்பா. சொல்லுங்க. அதாச்சி 2 வாரம் வந்துட்டு இருக்கேன். அப்படிங்களா? ஓகே, அப்ப பதில் கடைசி சொல்லணும். தான் வந்தேன். உமாபதி சிவா, ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றி சந்தோஷம். அப்ப மாதா. சொல்லுங்க, எதனா பதில் சொல்லுங்க. எல்லாருமே பேசணும், அதுக்குதான் பரசு எல்லாரும் பேசணும். பரசு என்றால் கோடாரின்னு போட்டிருக்கு. கோடாரியா? ஆமா ஆமா ஆமா, அந்த ஆயுதம் தான் அவருக்கு அவர் வச்சிருப்பாரு. அதாவது அதன் கடும் பேரா தவம் பரசு. செய்து சிவபெருமானிடம் இருந்து கோடாரியை பெற்றார் அப்படின்னு. ஆமா. ம், அதனால அவருக்கு பரசுராமன்னு பேர் வந்தது. வெரி குட். பேர் காரணம் சொல்லிட்டீங்க. வேற அந்த தந்தை தமதக்னி முனிவர். ஆ அவர் தேவலோக பசுவை கவர்ந்து சென்ற கார்த்தவீரிய அர்ஜுன அர்ஜு- கொன்றவர். ஆமா. மேலும் சத்திரிய மன்னனுக்கு 21 தலைமுறைகளை ஆ கருவறுக்க சபதம் பூண்டார். ஆமா. கடல் கொந்தளிப்பும் போது அவர் அதனை அடக்கி ம் கொங்கண கடற்கரை பகுதிகளை காத்தார் என்பது. எஸ், அந்த அப்படியே கூகுள் வருதா மாதாஜி? சொல்லுங்க. இவரது சீடர்களில் புகழ்பெற்றவர் பீஷ்மர், துரோணர், கர்ணர். சந்தோஷம் மாதாஜி. அப்படியாச்சும் சொல்லுங்க மாதாஜி, தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதாவது தவறா வந்தா திருத்தர வேணாம். கடைசியில் இந்த கூகுளில் சொல்லும், இதில் தவறாகவும் காட்டுன்னு சொல்லும். ஒரு வார்த்தை வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று வரும், ஒரு 1000ல் ஒன்று வரும். ஓகே மாதாஜி, வெரி குட். சொல்லுங்க. இவருடைய சீடர்கள் யாரு சொல்லுங்க மாதாஜி. இவர் சீடர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணர். இவங்கெல்லாம் அவருடைய சீடர்கள். அப்புறம் அவர் என்ன செய்யறாரு, இது வந்து ராமாயண மகாபாரதத்துல கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஆமா ஆமா. இவர் என்ன பண்றாரு, இவரை வந்து அவங்க அப்பாவை கொண்டு வர்றாங்க. இல்லை, இவர் போய் அவரை கொண்டுட்டு வந்துடுறாரு. அப்போ வந்துட்டு அப்பா சொல்றாரு, என்னன்ட்டு நீ போயிட்டு இப்போ அது பாவம், நீ போய் அதை போய் தீர்த்த யாத்திரை போயிட்டு வான்னு சொல்றாரு. அப்போ போகும்போது வந்து இங்கே அவங்க அப்பாவையும் வந்துட்டு அவங்களுடைய படைவர்கள்லாம் கொண்டு வர்றாங்க. யாரை? ஜமதகிரி முனிவரை. உடனே கோபம் வந்து அவர் என்ன செய்கிறாரு, இந்த மாதிரி அப்போ வந்து அநியாயமற்ற சத்திரியார் சிலராக இருந்தாங்க. அதனால் அந்த அநியாயமற்ற சத்திரியார் எல்லாம் நல்லவங்க இல்லை, அவங்களை 21 முறை அவங்களை வந்துட்டு அவர் கொன்றார். 21 தலைமுறை. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அடுத்த அவதாரம் இன்னும் காளி மாரிக்கு அதெல்லாம் இருக்கு, அது எல்லாம் தெரியும். அடுத்த அவதாரம் ராமாவதாரம். ராமாவதாரம். ம் ராமாவதாரம். சொல்லுங்க. ராமர் வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருந்தாங்க தெரியுமா? சமையல்காரங்க எவ்வளோ சமையல்காரங்க ராமர் வீட்டில் இருந்தாங்க தெரியுங்களா? 50,000 சமையல்காரங்க இருந்தாங்க. அது தெரியாது மாதாஜி. சமையல் சேர்ந்துட்டு ராஜா 50,000 சமையல்காரங்க அவ்வளோ சமைச்சு அவ்வளோ இதாக இருந்தவங்க போயிட்டு பகவான் காட்டில் போய் வனவாசம் மர உரி தரித்து காட்டில் கிடைக்கிற கிழங்கு காய்கறிகள் நினச்சி பாருங்க, பழங்கள். நம்ம ஒரு நாளைக்கு விரதம் இருக்கிறதுக்கு ஏகாதசிக்கு ஐயோ பழமே சாப்பிட்டு என் வாய் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு நாள் தான் ஏகாதசி விரதம். கைகை தானே அனுப்பினது காட்டுக்கு போகணும்னு சொல்லி. ஆமா, பரதனுக்கு புடிசு விட்டணுங்கிறதுக்காக கைகையை அனுப்பினாங்க. அதனாலதானே அவங்க அப்பா படுத்துட்டாரு உடம்பு முடியாம. ராமருக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சாரு. இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவரோட இதுல இருந்து நம்மனா, பகவானா பிறந்துட்டு பகவானே அவருக்கு விதிக்கப்பட்ட இதை வந்து அனுபவிச்சாரு. நாமெல்லாம் ஏமாத்துறோம். கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருக்கோம், கொஞ்சம் கீழே போனதுமே ஐயோ அவ்வளோ வசதியாக இருந்தேன், நான் இப்போ ஒன்றுமே இல்லாத இப்படி இருக்கிறேனே, நான் நினச்சா அந்த கல்லை போய் அந்த நகையை வாங்குவேன், நினச்சா இந்த சேலையை வாங்குவேன், இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத போயிட்டம்பாங்க. ஆனால் 10,000 சமையல்கார் இருந்தாங்க. தசரத சக்கரவர்த்தி திருமகன், பகவான் சக்கரவர்த்தி திருமகன். 14 நம்மளால ஒரு மாதம் போய் இருக்க முடியுமா? முதல்ல ஒரு காட்டில் நினச்சி பாருங்க. 14 வருஷம்
அதுவும் பழங்கள் எல்லாம் சாப்பிட்டுண்டு பழங்கள் நாம ஒரு ஏகாதசி இருக்க சொன்னா இருக்கிறோமா, ஒரு நாள் இருக்கிறோமா அந்த பழத்தை சாப்பிட்டு எனக்கு வாய் ஒரு மாதிரி இருக்குது. அடுத்த எல்லாருமே அடுத்த நாள் எப்படா அந்த சோறு சாம்பார் சோறு சாப்பிடுவோம், ரசம் சாப்பிடுவோம் இருக்குது. 14 வருஷமா. அப்ப நமக்கு கஷ்டம் வந்தா நீங்க நினைச்சுக்கணும், பகவானா அவதரிச்சாரு ராமச்சந்திர பகவான். அவரே அவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சாரு. நம்மளே ஏமாத்துறோம் சொல்லுங்க. எல்லாரும் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அப்ப நான் சொல்லுவேன். நம்மள என்ன பெரிய நம்ம என்ன பரம்பரை நான் கேட்பேன். நீங்களே நம்மள என்ன பரம்பரைன்னு கேட்பேன். நம்ம என்ன பரம்பரை சொல்லுங்க. நம்மளாம் ஒண்ணுமே இல்லை. நம்மளாம் பிசாத்து பிஸ்கோத்து. பணக்காரங்களாம் இந்த மாதிரி கோடான கோடீஸ்வரங்களாம் பகவான்கிட்ட வா கும்பிடு இந்த மாதிரி கிளாஸ் உட்காரனா கூட உட்கார மாட்டாங்க. கோடான கோடீஸ்வரங்களாம் வரவே மாட்டாங்க. நம்ம பக்திக்கு வரக்கூடிய தடைகள் என்னென்னு தெரியுங்களா? குந்தி மகாராணி சொல்றாங்க பாகவதம் 1வது காண்டத்துல என்னன்னு, அழகு, ரொம்ப அழகு, ரொம்ப அறிவு, ரொம்ப பணம், இதெல்லாம் இருக்கவங்களாம் வரமாட்டாங்க. ரொம்ப அழகா இருக்கவங்க அழகுல பெருமை, ரொம்ப அறிவா இருக்கும் அவன் அதில் தான் இருப்பான். நான் அதை கண்டுபிடிக்கேன், இதை கண்டுபிடிக்கேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு. ரொம்ப பணம் இருந்தாலும் வரமாட்டாங்க. ரொம்ப படிப்பு இதெல்லாம் வரவே மாட்டாங்க. பணம் இருந்தாவே மனிதனுக்கு நான் தான் எல்லாமே, நான் தான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். பக்தி பண்ணலாம், இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறாங்க, நமக்கு இன்னொரு வாழ்வு இருக்குது, நிரந்தரமான வாழ்வு இருக்குது, நித்தியமான வாழ்வு இருக்குது, சத்து சித்து ஆனந்தம் சச்சித் ஆனந்தமயமான பகவான் அவர் இருக்கிறாரு. நாம் அவர்கிட்ட பிரிஞ்சு வந்த அம்சம். நாம் பகவானே சொல்கிறார் பகவத்கீதை ஒரு ஸ்லோகத்தில், என்னுடைய அம்சங்கள் மமைவ அம்சம் ஜீவலோகம் அப்படிங்கிறாரு. ஜீவபூத சனாதனக மன சஷ்ட இந்திரியாணி. மனசு உட்பட சஷ்டன்னா 6, மனசு உட்பட 6 புலன்களோட இந்த மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க. நம்மளாம் 6 புலனோட கஷ்டப்படுறோம். இது துக்காலய அசாஸ்வதம். உண்மை தெரிஞ்சு வரமாட்டாங்க, போக மாட்டாங்கிறோம் நம்ம உண்மை தெரிஞ்சுட்டு. நீங்களாம் இல்லை, நீங்களாம் உண்மை தெரிஞ்சதுனால தான் இந்த கிளாஸை கண்டிப்பாக வர்றீங்க. நான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாமா, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாமா, இது பண்ணலாமா, உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தயவுசெய்து டிவோட்டீஸ் எல்லா கிளாஸையும் நான் சொல்லுவேன். என் கிளாஸ் அட்டன் பண்ணாத புதுசாக அட்டன் பண்ணுறவங்க இது கேட்டுக்கோங்க. நமக்கு இந்த பக்தி தொண்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் எதுவாக இருக்கும் நான் சொல்லிக்கேன். ஆரம்பத்தில் எதுவாக இருக்கும் பக்தி இந்த மாதிரி தொண்டு? டிவோட்டீஸ் ரெகுலராக அட்டன் பண்ணுறவங்க தெரியும். குமுதாமா சொல்லுங்க. மாதிரி இருக்கும் முதல்ல, அப்புறம் இனிக்கும். ஆரம்பத்தில் விஷமா இருக்கும், முடிவில் அமிர்தமா இருக்கும். அமிர்தமா இருக்கும். இது எல்லாம் நீங்கள் தயவுசெய்து நினைப்பு வச்சுங்க. ஆரம்பத்தில் விஷம்தான். என்னப்பா 16 ரவுண்ட் சான் பண்ண சொல்கிறாங்க, இந்த கிளாஸ்க்கு வா அந்த கிளாஸ்க்கு வான்றாங்க, இதை கேட்க சொல்கிறாங்க அதை கேட்க சொல்கிறாங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, வெங்காயம் முடி கூட சாப்பிடலான்னு சொல்கிறாங்களே. நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களை யாரும் சாப்பிடாதீங்க, கட்டாயெல்லாம் படுத்த மாட்டாங்க. சாப்பிட்ற அளவுக்கு ஆசையாக சாப்பிடுங்க, சாண்டிங் பண்ணுங்க. நீங்கள் சாண்டிங் பண்ண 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 நமது மனசு தூய்மையாகி நம்மளே விட்டுருவோம் ஒரு காலகட்டத்தில். இதுதான் எல்லாருக்குமே அனுபவம். இந்த மாதிரி இப்போ நாங்கள்லாம் சாப்பிடாத ஒன்றும் இல்லை, யாரும் சாப்பிடாதில்லை. மேக்சிமம் 100க்கு இஸ்கானில் 99 பேர் சாப்பிட்டுட்டு தான் கூப்பிட்றவங்களும் சாப்பிடாதீங்க யாரும் கண்டிஷன் போட மாட்டாங்க. பகவான் இந்த இதயத்தில் வர வர அந்த சாப்பிட்ற எண்ணம் தானாக போயிடுதுங்க, தானாகவே போயிடுது. அதை நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு பக்தர் சங்கம் எல்லாம் ஆன்லைன் கிளாஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு புரியறது கஷ்டமாக இருக்கும். டைரெக்டாக பக்தர் சங்கத்தில் இருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. ஒருத்தரும் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க, இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், இப்படி விட்டேன் அப்படி விட்டேன் இப்படி விட்டேன். அப்போ அதை கேட்க கேட்க நமக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஓ இப்படியா, இவங்க இந்த அளவுக்கு முன்னேறாங்களா, இப்படியா. அந்த பக்தர் சங்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பண்ணி கூட ஒரு பசு சேர்ந்தா கூட பசுவும் பண்ணி செய்கிறது தான் செய்யுமா. ஏன்னா அதனுடைய சவகாசம் உங்களுக்கு தெரியுமா. நான்வெஜ்ஜே சாப்பிடாத ஒரு முதல்ல என்னவே நான்வெஜ் சாப்பிடும். நான்வெஜ்ஜே சாப்பிடாத முதல்ல இருந்தது தெரியுமா. நான்வெஜ் சாப்பிட்ற முதலைக்கு நான்வெஜ் தான் கொடுக்கணும். ஒரு முதல்ல நான்வெஜ் சாப்பிடாச்சு தெரியுங்களா. கேரளாவில் ஒரு கோயில்ல கேரளாவில் திருவனந்தபுரத்துல முதல்ல குளத்துல வளர்த்துறாங்க. அதுக்கு காய்கறி தான் போடுறாங்க. சக்கரை பொங்கல் போடுறாங்க மாதாஜி. சக்கரை பொங்கல் சாப்பிட்டு பாக்குறீங்களா? முதல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடும் முதல்ல எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்க. நம்மளுடைய பழக்க வழக்கம் தான். நம்மளுடைய பழக்க வழக்கம் நம்ம மாத்திக்கிட்டோம். ஒரு உயிரை ஊனை தின்று ஊனை வளர்த்த வேண்டுமா இல்லையா? இஷ்டத்துக்கும் சாப்பிடுங்க பாருங்க, வெறுப்பு வந்துடும். ஏதாவது ஒரு விதத்தில் வெறுப்பு வரும். பகவான் மேலே விருப்பம் வந்தா பரம் திருஷ்டவா நிவர்த்தந்தே, உயர்ந்த ஒரு சுவை கிடைச்சா இந்த தாழ்ந்த சுவையை நம்ம விட்டுடுவோம்.
அப்படி இல்லையா? பக்தி தொண்டு ரிஷிகான ரிஷிகேஷ சேவனம். புலன்களின் அதிபதியான ரிஷிகேசர்னா புலன்களின் அதிபதி. இந்த புலன்களின் அதிபதியான நம்ம வந்து அவருடைய புலன்கள் மமை வம்சம்ன்றாங்கிறாங்க. அவருடைய விண்ணப்பதிகள் நாம அவருக்கு சேவை செய்யும்போது நம்ம தூய்மை அடைகிறோம். தூய்மை அடைய நாமளா விட்டுடுவோம். நம்ம கர்மா கழிஞ்சிரும். அந்த கர்மத்தால தான் இந்த பிறவி கிடைச்சிருக்குது நமக்கு. ஏதோ கொஞ்சம் நல்ல கர்மா பண்ணதுனால அரிது மானிடாய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது. இதெல்லாம் இல்லாத நம்ம பிறந்திருக்கிறோம். பகவான் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. பகவத்கீதையை கொடுத்துருக்காரு. இந்த கிளாஸ் இஸ்கான் மங்களூர் என்என்டி பிரபுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு வலைதளம் உருவாக்கி எல்லாத்தையும் உட்கார வச்சு இந்த மாதிரி கேட்க வச்சு பக்தி தொண்டை எப்படி பரப்புறாங்க. நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஆகஸ்ட் 3க்கு புதுசாக 18 நாள் பகவத்கீதை கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. தயவு செய்து நீங்கள் ஒருத்தரும் அட்லீஸ்ட் ஒருத்தரையாச்சும் சேர்த்த பாருங்க. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு. இது என்னுடைய ரிக்வஸ்ட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ராமரை பற்றி தான் சொல்லி வச்சுருங்களா? ராமர் எப்படி ஆட்சி நடத்தினாரு இன்னைக்கு சொல்லுவாங்க. ராமராஜ்யம் ராமராஜ்யம் ராமராஜ்யம். ரூல்ஸ்னா ரூல்ஸு, ரெகுலேஷன்னா ரெகுலேஷன். எனக்கு ஒரு ரூல்ஸு, உனக்கு ஒரு ரூல்ஸ் இல்லை. அவர் நகர்வலம் போகிறாரு ராமச்சந்திர பகவான். அப்போ ஒரு டோபி என்ன பண்ணுறா, அப்படியே மனைவி எங்கேயோ போயிட்டு வரா, லேட்டாக வரா நைட்டு. ஏய் நான் உள்ளே நான் சேர்த்த மாட்டேன், வெளியே இருறீங்கிற. அப்படி பகவான் சைடில் அந்த குடிசை வீடு சைடில் பின்பக்கமாக இருக்கிறாரு, இல்லாட்டி சைடில் இருக்கிறாரு. இவ கதவுக்கு முன்னாடி நிற்கிறா. அப்படி அவங்களுடைய மனைவி, மன்னனுடைய மனைவி. ஏய் நான் உன்னை வீட்டில் சேர்த்தவன், என்னங்க இந்த மாதிரி லேட்டாச்சு இந்த மாதிரி லேட்டாச்சுன்னா, இல்லை நீ என்ன நினச்சிக்கிட்ட, என்னென்ன நம்ம ராமச்சந்திரன் நினச்சிட்டு இருக்கிற நீ அப்படின்னு கேட்குறா. அப்படி இதில் என்ன ஒரு அர்த்தம்? பகவான் ராமச்சந்திரன் வந்து சீதாமாவை சேர்த்துக்கிட்டாரு. நான் உன்னை சேர்த்துவனா? எப்போ காட்டில் இருந்தவங்கள இருந்தவன் நீ வந்து சேர்த்துட்டாரு அவரு, நான் சேர்த்த மாட்டேங்கிறாரு. உடனே என்ன செய்கிறாரு, வனவாசம் அனுப்புகிறாரு. லட்சுமணனை கொண்டு காட்டில் விட சொல்கிறாரு. அந்த அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவார். ஒரு பிரஜை அவர் நினச்சா இது யாரும் கேட்கல. அவர் நினச்சா ஒரே நீ யாரை என்னை பற்றி பேசுறதுக்கு, நீ ஒரு சாதாரண பிரஜை. இன்றைக்கி நம்ம தைரியமாக ஒரு அரசியல்வாதியை பார்த்து இன்றைக்கி நாட்டை ஆள்றவங்களை பற்றி அவங்க மேலே இருக்கிற குறைய நேருக்கு நேரம் சொல்லிவிடுமா? சொன்னால் அவங்க திருத்திக்குவாங்களா, இல்லை நம்மளை தண்டிக்காத விட்டுருவாங்களா? நினச்சி பாருங்க. நம்ம குடும்பத்தோடு அழிச்சு விடுவாங்க. இந்த விஷயம் யாராருக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் பேசுகிறான்னு சொல்லி அவனை சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. பகவானுக்கு அந்த பவர் இல்லையா? இருக்குது. நீதி, நேர்மை, தர்மம், நியாயம். தர்மம் தூ சாட்சாத் பகவத் பிரணீதம். தர்மமாவே அவதாரம் பண்ணாரு ராமர். கிருஷ்ணரு தர்மத்தை காக்க அவதாரம் பண்ணாரு. தர்மத்தை காக்க, பக்தர்களை காக்க. தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒவ்வொரு யுகத்திலும் தர்மத்தை ஸ்தாபிக்க, பக்தர்களை பரித்திரணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம். சாதுனாம் பக்தர்களை, சாதுக்களையும் பக்தர்களையும் காப்பாற்ற, துஷ்டர்களை அழிக்க. இதுக்கு தான் ஒரு தனிமே அவதாரம் எடுக்கிறார் பகவான். அதனால தான் ராமரை பற்றி ரொம்ப புகழ்ந்து எப்பயுமே சொல்கிறது. முதல்ல கிருஷ்ணர் நாமத்தை சொல்லலாம். அவரை எப்படி வேணாலும் ஏற்றுக்கலாம். 5 ரசத்தில் நீங்கள் நண்பனாக ஏற்றுக்குங்க, அவரை வந்து மகனாக ஏற்றுக்குங்க, காதலனாக ஏற்றுக்குங்க. உங்களுக்கு எது வேணும்? நீங்கள் தொண்டு செய்யணும், பக்தராக இருந்துக்குங்க அவருக்கு. நீங்கள் எந்த விதத்தில் கிருஷ்ணரை ஏற்றிக்கிட்டாலும் ஓகே, அவர் ஓகே. ராமர் அப்படி கிடையாது. அவர் அரசர். நாம் நாமம் சொல்லும்போது நாம் வந்து குற்றம் செய்கிறோம். நாம அபராதம். என்ன? நம்ம ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணான்னா பக்கத்தில் வந்து நிற்கிறாரு, ராமனா ராமர் வந்து நிற்கிறாரு. முதல்ல கிருஷ்ணரை கூப்பிட்டுறோம். ஏதாவது தவறு இருந்தால் கூட அவர் மன்னிச்சிருவார். அப்படி கூப்பிடும்போதே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. அந்த பையன் சாப்பாடு கேட்டானே, நான் என்ன நான் நினைக்கிறேன் மனசில், நம்ம சாப்பாடு கேட்குறானே, அந்த பையனுக்கு சாப்பாடு போடலையா, ஐயோ சின்ன பையன் நான் இந்த மாதிரி வேற ஏதோ சிந்தனை. நான் கிருஷ்ணரையும் ராமனையும் கூப்பிட்டுட்டு வேற சிந்தனையில் பண்ணலாமா? வேற சிந்தனை இருக்குது இல்லையா? அந்த மாதிரி சிந்தனை போகக்கூடாது. சிந்தனை போவாத இழுத்து வச்சு பண்ணுறோம். பகவான் என்ன செய்கிறாரு? மன்னிச்சிடார். கிருஷ்ணர் வந்து மன்னிச்சிடுவார். அவரை எந்த விதத்துலையாச்சும் நம்ம ஏற்றுக்கலாம். ஓகேங்களா? ராமருக்கு கிருஷ்ணருக்கு உள்ள வித்தியாசம் நம்ம சாணிங் படத்து இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து ராமராஜ்யத்தை எதிர்பார்க்குறோம். அது கிடைக்குமா? நம்மளை மாதிரி பக்தர்களாக உருவாகினா உலகத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அடுத்து என்ன சொல்லலாம்? கிருஷ்ணரை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்த வாரம் நான் இது இங்கிலீஷில் இருக்குது. ஷினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி இங்கிலீஷ் சொல்லுங்க மாதாஜி. ராஜகிருஷ்ண மாதாஜி எல்லாருமே இங்கிலீஷ் தெரியுமா? இல்ல இங்கிலீஷ் நிறைய பேருக்கு தெரியுமா? தயவுசெய்து யாராருக்கு இங்கிலீஷ் தெரியும் கொஞ்சம் கை தூக்குங்க. நல்லா இங்கிலீஷ் படிப்பேன் சொல்லுவேன்றவங்க கொஞ்சம் கை தூக்குங்களேன். இங்கிலீஷ் படிச்சா தெரியுன்றவங்க. ஒன்று இந்திராணி மாதாஜி, சினி மாதாஜி, வேற சர்வா பிரபு. நெக்ஸ்ட் யாருக்கு ஹரே தெரியும்? கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி டைம் அப். ஓகே தேங்க்யூ. அதுக்காக சரி. ஹரே கிருஷ்ணா, நான் அடுத்த வாரம் நான் பிடிஎஃப் போடுறேன் இங்கிலீஷ்ல. தயவுசெய்து படிங்க, படிச்சு சொல்லுங்க. ஆச்சுங்களா? மாதாஜி ஆ சாப்டர் மாத்துங்க. இதே ரொம்ப நாளா இதே படிச்சிட்டு இருக்கோம்ல. அதுதான் முடிச்சிடுறேன் அடுத்த வாரம். அதுக்கு தான் உங்களுக்கு தெரியுமா இங்கிலீஷ்? அடுத்த வாரம் கிளாஸ்க்கு வாங்க. ஓகேங்களா? எனக்கு 9 தெரியும். மணி கிளாஸ்க்கு போனோம். ஓகே மாதாஜி, கண்டிப்பா நிறைய பேர் கை தூக்குறீங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க நிறைய வாங்க, தெரியாதவங்க கேட்குறோம், தெரிஞ்சவங்க நீங்க தான் விளக்குறீங்க. நீங்க சொல்லாத பாயிண்ட் நான் சொல்றேன். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பேசா கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பஜானாம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்துக்கு ராமாச்சாரி ஹரிதாஸ் தாகூர் की भगत शिल प्रभुपादर की गौर प्रेमानंदा हरि हरि बोल. हरे हरि हरि कृष्णा. बोल எல்லாரும் 9 மணி கிளாஸ்க்கு வாங்கம்மா. குமுதாமா